මම දන්නවා මේ යාපනයේ ජනතාව எனக்கு தெரியும் இந்த யாழ்ப்பாண மக்கள் පාරම්පරික දේශපාලන නායකයෝ හිටියා. அப்ப பரம்பரையாக அரசியல் செய்த தலைவர்கள் இருந்தார்கள். පාරම්පරික පක්ෂ තිබුණා. பரம்பரையாக நான் வந்த அரசியல் கட்சிகள் இருந்தது. 1949 හදපු ෆෙඩරල් පක්ෂය තිබුණා. 1949ஆம் ஆண்டுல உருவாக்கப்பட்ட பெடரல் கட்சி இருந்தது. දෙමළ විශාල නායකයන් නියෝජනය කරමු TLF තිබුණා. தமிழ் அரசியல் கட்சி பெரிய அரசியல் தலைவர்களை பிரதிநிதித்துவப்படுத்தி දෙමළ කොංග්‍රසය තිබුණා. தமிழ் காங்கிரஸ் இருந்தது. මේ විශාල පක්ෂ තියද්දි இந்த பெரும் கட்சிகள் இருந்தும் போது මහා නායකයෝ ඉද්දි பெரும் தலைவர்கள் இருக்கும் போது கூட තමුන්නාන්සලා අපිව තෝරාගත්තා. நீங்கள் எங்களை தெரிவு செய்து கொண்டிருக்கிறீர்கள். අපේ කුමරන්ව තෝරාගත්තා. எங்களுடைய இளன்குமரன் தோழரை தெரிவு අපේ රජීව තෝරාගත්තා. எங்களுடைய ரஜீவன் தோழரை தெரிவு கொண்டிருக்கிறீர்கள். අපේ දොස්තර සහෝදරයා තෝරාගත්තා. எங்களுடைய மருத்துவர் பவன்ராஜ தோழரை தெரிவு කලු கொண்டிருக்கிறீர்கள். තේරීමක්. அது ஒரு நல்ல தெரிவு. හැමදාම තේරුවේ කවුද? இதுக்கு முதல் என்ன எவரே தெரிவு செய்தார்? පැරණි පක්ෂ වලින් பழைய கட்சிகள் இருந்து தான் පැරණි නායකයෝ. பழைய தலைவர்களை தான் தெரிவு මේ සැරේ செய்தார். තමුන්නාන්සලා ஆனால் போன தேர்தலின் போது ජාතික நீங்கள் ජන බලවේගයට ඡන්ද දීලා தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்து අලුත් කණ්ඩායමක් නියෝජිතයට තෝරාගත්තා. புதிய ஒரு அணியை நீங்கள் உங்களுடைய பிரதிநிதிகளாக தெரிவு செய்தீர்கள். තමුන්නාන්සලා අපි කරේ විශ්වාස තබුවා. நீங்கள் எங்கள் மீது நம்பிக்கை வச்ச நீங்கள். මම එක සහතිකයක් දෙන්නම්. நான் ஒரு உறுதிமொழியை මොන வழங்குகின்றேன். දුෂ්කර තත්වයෙන් යටතේ හරි எந்த ஒரு கடினமான நிலைமையின் கீழ் තමුන්නාන්සලා අපි කරේ තබන ලද සහතිකය இந்த நீங்கள் எங்கள் மீது வைத்த நம்பிக்கை අප කරේ තිබෙන විශ්වාසය எங்கள் மீதான நம்பிக்கை කිසිසේත්ම බිඳින්න ඉඩ නොදෙන බව මම සහතික කරනවා. எந்த விதத்திலும் முறியடிக்கிறதுக்கு விட மாட்டேன் என்பதை நான் உறுதியாக கூற விரும்புகின்றேன்.